கன்ஃபியூஷன் தொடர்ந்து ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. எதை பற்றி? ஃபேஸ் பேக் அண்ட் பாத் பவுடர் ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? மங்கு நாளடைவில் சரியாகிறக்கார ஒரு பேக் தான் இந்த ஃபேஸ் பேக். நீங்கள் ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் கோகோனட் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு வீக்லி ட்வைஸ் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கிங்க. இதுவே ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் கர்ட் அல்லது ஆலோவேரா ஜெல்லில் மிக்ஸ் பண்ணி பேட்ச் டெஸ்ட் முக்கியம், வீக்லி ட்வைஸ் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கிங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த பவுச்சோட பேக் சைடில் இருக்குது. சரி, வீக்லி ட்வைஸ் இவ்வளோ ஆர்கானிக்காக ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் பேக், மற்ற நாட்களில் ஃபேஸ் வாஷ் எப்படி பண்ணுவீங்க? ஒரு சோப்போ ஒரு கெமிக்கல் ஃபேஸ் வாஷ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அது வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குளியல் பொடி. பாத் பவுடர்னு அது குளியல் பொடி மட்டும் இல்லைங்க. இதை சோப்புக்கு பதிலாக கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கலந்து மூஞ்சியில் போட்டுட்டு டெய்லி 2-3 டைம் எப்படி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ண முடியல, அந்த மாதிரி ரெகுலர் ஃபேஸ் வாஷ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மனசிலாயோ ரெண்டுமே எப்படி யூஸ் பண்ணணும் இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த பவுச்சோட பேக் சைடே இருக்குது. எனி டவுட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம். ஸ்டே ஹெல்தி.